கர்த்தரும் அருமை இரட்சகரும் மீட்புறமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் இக்காலை வேளையிலே அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை கலாத்தியர் 6:9. தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். அன்புக்குரியவர்களே, சில வேளைகளில் எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறவில்லை என்றால் தள்ளாடி போய்விடுகிறோம். கை கால்கள் நெகிழ்ந்து தளர்ந்து போய்விடுகிறது. மனது வலிக்கிறது, நிம்மதியை இழக்கிறது, சோர்ந்து குனி குறுகி போய் உட்கார்ந்து விட அது காரணமாக அமைகிறது. ஆபிரகாமை பாருங்கள், அப்படி விசுவாசத்தை நோக்கி பாருங்கள். கர்த்தருடைய வாக்கை அப்படியே முழு நிச்சயமாய் நம்பினார். கால இடைவெளியில் அநேகர் தளர்ந்து போக பேசியிருக்கலாம், அநேகர் சோர்வடைய செய்திருக்கலாம். இன்னும் எத்தனை வருடங்கள் காத்திருக்க போகிறாய், என்னதான் உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கிறாய் என கேலியும் பரியாசமும் மனதை காயப்படுத்தியும் அநேகர் பேசியிருப்பார்கள். வருடங்கள் கடந்து போகிறது, இன்னும் வாக்குத்தத்தம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாயே, என்ன அப்படி வாக்குத்தத்தம் என ஏளனமாக சிலர் பேசியிருக்கலாம். ஆனால் ஆபிரகாமோ வருடங்களை பாராமல், வயதை பாராமல், அநேகர் சொல்வதை பாராமல், சூழ்நிலைகளை பாராமல், உலகத்தை பாராமல், தன் சரீர தளர்வுகளை பாராமல் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை முழுவதும் நம்பி தளர்ந்து போகாமல், சோர்ந்து போகாமல் 25 வருடங்கள் கர்த்தரின் வாக்கை மாத்திரம் நம்பி தளராமல் மனதை திடப்படுத்தி அந்த ஏற்ற காலம் வரும் வரை காத்திருந்தார். அந்த ஏற்ற காலம் கர்த்தர் குறித்த அந்த நாள் வந்தபோது வாக்கு நிறைவேறுகிறது. தளர்ந்து போகாமல் ஏற்ற காலத்தில் கர்த்தர் குறித்த காலத்தின் அதன் பலனை அறுக்கும்படி கர்த்தர் அற்புதம் செய்தார். இக்காலை வேளையில் அன்பு சகோதர சகோதரியே, கண்ணீரோடு நீ விதைத்து கொண்டிருக்கலாம். ஒரு நாள் வரும், நீ கம்பீரத்தோடு அறுப்பாய். அள்ளி தூவும் விதையை அழுது கொண்டு வருத்தத்தோடு சுமந்து கொண்டு இருக்கலாம். ஒரு நாள் வரும், ஏற்ற காலம் வரும், அப்போது தான் அறுத்த அரிகளை எடுத்துக்கொண்டு கம்பீரத்தோடு திரும்பி வரும்படி கர்த்தர் செய்வார். சோர்ந்து போகாதே, தளர்ந்து போகாதே, உன் நம்பிக்கை இழக்காதே, உலக மனிதர்களால் தள்ளாடி போகாதே. நிச்சயம் ஒரு முடிவு உண்டு. கர்த்தரின் வாக்கை நம்பி விசுவாசி. விசுவாசத்தினால் எல்லாம் ஆகும். ஏற்ற காலத்தில் கர்த்தர் நம் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஆமென்.